தமிழக கேரள எல்லையை ஒட்டியுள்ள செங்கோட்டையில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கும்பவுருட்டி என்ற ஒரு அழகான இயற்கை நீர்வீழ்ச்சி. இது தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான குற்றாலம் அருவிக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. 25 மீட்டர் உயரம் கொண்ட இந்நீர்வீழ்ச்சி இயற்கை பசுமைகளால் சூழப்பட்ட அழகான சூழலில் அமைந்துள்ளது. கேரளாவில் உள்ள பல அழகான நீர்வீழ்ச்சிகளில் கும்பவுருட்டி நீர்வீழ்ச்சியும் ஒன்று. கேரளாவின் கொன்னி என்ற வனப்பகுதிக்கு மிக அருகாமையில் இந்த அருவி இருப்பதால் வனவிலங்குகளின் நடமாட்டத்தையும் அது விட்டு சென்ற அடையாளங்களையும் நாம் ஆங்காங்கே காணலாம். பாலருவி மற்றும் மணலார் அருவிகள் இதற்கு அருகில் உள்ள மற்றொரு அழகான நீர்வீழ்ச்சிகள் ஆகும். மலைகளில் இருந்து வருகின்ற நீரானது குறுகலான மலைப்பகுதிகளின் வழியாக ஓடி பெரிய மற்றும் சிறிய பாறைகள் மேலேறி செடி கொடிகளின் மேல் தவழ்ந்து நீரோடி வரும் பாதைகளில் பச்சை பசேலென வளர்ந்துள்ள புற்களை வருடி நீர் குமிழிகளை உருவாக்கி வண்டுகளின் ரீங்காரத்தோடு பாறைகளின் மேலிருந்து பள்ளத்தை நோக்கி பெரும் இரைச்சலோடு ஆர்ப்பரித்து கொண்டு கும்பவுருட்டி நீர்வீழ்ச்சியாய் விழுவது காண்போரின் உள்ளத்தை கொள்ளை கொள்கிறது. நீர்வீழ்ச்சியின் கீழே ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என குடும்பமாய் கூச்சலிட்டு ஆனந்த குளியல் போடுவதை பார்க்கையில் கண்கொள்ளா காட்சியாய் அமைகிறது. நீர்வீழ்ச்சியின் அருகே சென்று குளிப்பதற்கு வசதியாக இரும்பு பாலங்கள் மற்றும் படிக்கட்டுகள் வனத்துறையால் கட்டப்பட்டுள்ளன. நீர்வீழ்ச்சியின் உச்சிக்கு செல்ல பாறையில் படிக்கட்டுகள் வெட்டப்பட்டுள்ளன. அதன் வழியாக வனத்துறையிடம் அனுமதி பெற்று உச்சிக்கு செல்லலாம். கும்பவுருட்டி நீர்வீழ்ச்சி மணலார் கும்பவுருட்டி வன சம்ரக்ஷண சமிதியால் நிர்வகிக்கப்படுகிறது. கேரள வனத்துறையால் இந்த இடத்தில் சுற்றுச்சூழல் தொடர்பு மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. இங்கு நீர்வீழ்ச்சிகள் தவிர மலையேற்றம் செய்யலாம். அதாவது பார்வையாளர்கள் அடர்ந்த வனப்பகுதியில் மலைக்கு மேலே உயரமான இடங்களில் உள்ள பரந்த புல்வெளிகளுக்கு மலையேற்றம் செய்யலாம். அதாவது எப்போதும் பசுமை போர்த்திய பச்சை பசேலென பறந்து விரிந்திருக்கும் புற்கள் வழியாக சென்று காட்டுத் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் சம்பாஷணை போன்ற ஒரு தனித்துவமான அனுபவத்தை நாம் பெறலாம். கேரள வனத்துறையால் சுற்றுலா பயணிகளை வரவேற்பதன் ஒரு பகுதியாக நுழைவு வாயில், நடைபாதை, கேண்டீன், வாகன நிறுத்துமிடம் மற்றும் காத்திருப்பு அறைகளை புதுப்பித்துள்ளது. கும்பவுருட்டி நீர்வீழ்ச்சிக்கு செல்ல வனத்துறையால் சிறியவர் மற்றும் பெரியவர்களுக்கு நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அருவியின் நுழைவு வாயிலில் பார்வையாளர்கள் வனத்துறையின் சோதனைக்குட்படுத்தப்பட்ட பிறகு காலை 10 மணி முதல் அனுமதிக்கப்படுகின்றனர். அருவியில் பார்வையாளர்கள் சோப்பு, ஷாம்பு, எண்ணெய் மற்றும் இதர வாசனை திரவியங்கள் தேய்த்து குளிப்பது, உணவுப் பொட்டலங்கள்,
பிளாஸ்டிக் பொருட்கள், குளிர்பானங்கள், போதைப் பொருட்கள் கொண்டு செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. உணவு உட்கொள்ள அருவிக்கு வெளியே அதற்கென பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள இடங்களில் அமர்ந்து உண்ணலாம். சுற்றுலா பயணிகள் கோடை விடுமுறை மற்றும் உச்ச காலங்களில் வருகையில் இந்த சுற்றுலா தலத்தின் தினசரி வசூல் 1,50,000 ரூபாயை தாண்டும். கும்பவுருட்டி நீர்வீழ்ச்சியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் கேரளாவில் உள்ள 5 சாஸ்தா கோவில்களில் முக்கியமான இந்து யாத்திரை மையமாக விளங்கும் அச்சன்கோயில் சாஸ்தா கோயிலும் உள்ளது. இயற்கை அன்னையின் அரவணைப்பில் ரம்மியமான சூழலில் மனதை கொள்ளை கொள்ளும் அழகுடன் கம்பீரமாக வீற்றிருக்கும் கும்பவுருட்டி நீர்வீழ்ச்சியை ஒரு முறை சென்று அதன் ஆனந்தத்தை அனுபவிப்போமாக. வனவிலங்குகளை நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம்.